ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஏஜே சமையல். இன்றைக்கி நம்ம வீடியோவில் முள்ளங்கி முட்டை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு அதுக்கு என்னென்ன பொருட்கள்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். முள்ளங்கி வந்து 1/4 கிலோ அளவுக்கு எடுத்து வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு 8லேருந்து 9 வெங்காயம் வந்து கட் பண்ணி வச்சுருக்கேன். தக்காளி சின்னதாக ஒரு தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு, முட்டை வந்து 3 முட்டை எடுத்து வச்சுருக்கேன். மிளகுத்தூள். இப்போ இது எப்படி வந்து நம்ம சமைக்கிறதுன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு வந்து ஒரு பேன் வச்சுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியை வந்து போட்டு நல்லா வந்து வதக்கிப்போம். அதில் இருக்கிற அந்த நீர்ச்சத்து போகிற அளவுக்கு நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துப்போம். இப்போது வதக்கி எடுத்தாச்சு. அதே பேனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் வந்து நல்லா சூடாகட்டும். எண்ணெய் நல்லா சூடானதும் கடுகு போட்டுக்கிறேன். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நான் கட் பண்ணி வச்சுக்கிறேன் வெங்காயம் கூட ஆட் பண்ணிக்கிறேன். உப்பு தேவையான அளவு போட்டு எல்லாமே நல்லா வந்து நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற தக்காளி, கருவேப்பிலை, பூண்டு எல்லாமே வந்து கூட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இதெல்லாம் வந்து நல்லா வதங்கி இந்த கலரில் வந்து நமக்கு ஆக வரைக்கும் நல்லா வதக்கியிருக்கோம். வெங்காயம் தக்காளி நல்லா கோல்டன் கலரில் வந்து நமக்கு கிடச்சிருக்கு. இந்த இடத்துல நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற முள்ளங்கியை ஆட் பண்ணிப்போம். இப்போது மிளகாய்த்தூள் வந்து ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய்த்தூள், நார்மல் குழம்பு மிளகாய்த்தூள் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். தண்ணி ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே நல்லா இப்போது மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். இப்போ நம்ம மூடி ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் கழித்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நல்லா வெந்து வந்திருக்கு. இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற முட்டையை வந்து இதில் உடச்சி ஊற்றிக்கலாம்.
3 முட்டையும் இப்போ வந்து இதில் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போது அதில் கொஞ்சம் சால்ட்டும் பெப்பரும் வந்து நான் மிக்ஸ் பண்ணிக்கிறேன். பெப்பர் ஒரு 1 ஸ்பூன் அளவுக்கு, சால்ட்டு ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது நல்லா வந்து இதை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். முட்டை, பெப்பர், சால்ட் இந்த முள்ளங்கி கூட நல்லா வந்து மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிறேன். பாருங்க, நமக்கு ரெடி ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா வந்து நமக்கு கிடச்சிடுச்சு. ரெடியாகிருக்கு. முட்டை நல்லா வந்து வெந்துடுச்சு. இப்போ நான் இதை எடுத்து சர்வ் பண்ணுறேன். நம்மளுடைய முள்ளங்கி முட்டை பொரியல் வந்து ரெடி ஆகிடுச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.